ஹாய் காய்ஸ், நான் இங்கே நல்லா இருக்கிறேன். வெல்கம் டு அவர் சேனல். நான் உங்களோட சிசிபி, அதாவது சேகுவேரா கம்யூனிஸ்ட் பிரபா. இன்றைக்கி நம்ம ஒரு அனல் பறக்கிற வர்சஸ் பேட்டில் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்க்குறது மிஸ்டர் ஆல் சேனல். அப்புறமா நம்ம இன்னைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னாக்கா ஹைட்ரா ட்ராகன் வர்சஸ் ட்ராகனை பற்றி சொல்லித்தான் தெரியணும்னு அவசியமே இல்லை. ஆனாலும் ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துடலாம். ட்ராகனோட பவர்ஸ் அண்ட் வீக்னஸை வச்சு தான் நம்ம ரெண்டுத்துலேயும் எது வின் அப்படின்னு சொல்ல போகிறோம். ட்ராகனோட வீக்னஸ் எதுவுமே இல்லை, ஜஸ்ட் அதோட ரெக்கையில் ஒரு சின்ன டேமேஜ் இருந்தாலும் அதால் பறக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் ட்ராகனோட கொம்புக்கு மேலே ஒரு சின்ன ஒரு சின்ன இது இருக்கும். அது தான் அதோட ஹார்ட் நர்வ்ஸோட கனெக்ட் ஆகிருக்கும். அதுலேருந்து தான் எல்லாமே போவோம். ஒரு வேளை அதை நம்ம ஒடிச்சிட்டோம்னாக்கா, கொம்பு ஒடிஞ்சிச்சுனாக்கா அது செத்துரும். எனக்கும் இந்த ரெண்டு மைத்தாலஜிக்கல் பேர்ட்ஸ் மேலே நம்பிக்கை இல்லை தான். பட் இது ரெண்டுத்தையும் ஒரு தனிப்பட்ட சயின்ஸ் முறையிலேருந்து பார்த்தாக்கா கண்டிப்பாக இது உயிரோடு இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனாலும் இதுங்களோட பவர்ஸை டிபெண்ட் பண்ணி இது ரெண்டுத்தில் எது வின் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஸோ அதுக்காகத்தான் நான் இந்த வீடியோவை போட்டுட்ருக்கேன். ட்ராகன்ஸ் அப்படின்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வருது, அது நெருப்பு கக்கும், பலவிதமான நெருப்பு பல கலர்ஸில் கக்கும். அந்த நெருப்பு எப்படி வரும்னாக்கா, சயின்டிஃபிக்கலாக பார்த்தாக்கா அதோட தொண்டையில் ஐரன் ஸ்ட்ரிப்ஸ், அதாவது சின்ன சின்ன ஒரு இரும்பால் செய்யப்பட்ட இது இருக்கும். அது காற்று சும்மா உஃப்னு ஊதுனாலே அது வழியாக போகும். ஆனால் அது இருக்கிறதுக்கு சான்சஸ் கம்மி. ஆனாலும் இந்த ட்ராகன்ஸோட தோல் ரொம்ப ஃபயரை கூட தாக்கு பிடிக்கும். ப்ளஸ் லாவாவும் இருந்தாலும் எதுவுமே ஆகாது அப்படின்ற ஒரு கதை இருக்குது. ஸோ இது பண்ணோன்னாக்கா கண்டிப்பாக நெருப்பை அதால் கக்க முடியும். ஸோ டவுட்டே இல்லாமல் இது நெருப்பை கக்கும். இதோட லோகோவை நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இது வேறு எதுவுமே இல்லை, சைனீஸ் கலாச்சாரத்தை பற்றி. அதாவது ட்ராகன்ஸ் எல்லாம் ரொம்ப கெட்டுது அப்படின்வாங்க, அனிமல்ஸ்னாலே கெட்டுதுங்கன்னு தான்வாங்க, இது ராட்சசன் அப்படின்றாங்க. ஸோ ப்ளீஸ் இந்த மாதிரி சைனீஸ் கல்ச்சுரல் இந்த மாதிரி எல்லாம் வந்து சொன்னாங்கனாக்கா பல்ச்சுன்னு ஒரு மூஞ்சில் ஒரு அடியை விட்ருங்க, டவுட்டே தேவையில்லாமல் துரத்தி விட்ருங்க. எனக்கு அதெல்லாம் போய். அது மட்டும் இல்லாமல் ட்ராகன்ஸால் கிட்டத்தட்ட 50 feet உயரம் வரைக்கும் பறக்க முடியும் வித்தவுட் எனி ஆக்சிஜன்ஸ். நல்லா கவனிங்க. அது மட்டும் இல்லாமல் ட்ராகன்ஸுக்கு ஹாலோ பர்ன்ஸ் எல்லாம் கிடையாது. ட்ராகன்ஸுக்கு மசில்ஸில் வெயிட்லெஸ் கான்ஷியஸ் இருக்கும். அது என்ன பண்ணோன்னாக்கா மசில்ஸோட வெயிட்ஸ் எல்லாம் குறைச்சிடும். ப்ளஸ் அதோட விங்ஸு கிட்டத்தட்ட பேராஷூட்டோட ரொம்ப திக்காக இருக்கும், லெஸ் திக்னஸ். ஸோ அதை வச்சு பேப்பர் சைஸ் இருக்கும். அது பேப்பர் சைஸில் பேப்பர்னாலே பறக்கும். பட் அதோட ரெக்கையை கிழிக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கின்னால் செய்யப்பட்டு இருக்கிறதுனால அதை கிழிக்கவே முடியாது. ஆனால் ஒரு ரொம்பவே ஷார்ப்பான பிளேடு எதுனா ஒன்று இருந்துச்சுனாக்கா ட்ராகனோட ரெக்கையை ஈஸியாக கிழிச்சிடலாம். ட்ராகன்ஸோட பற்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கானது. அது மட்டுமே இல்லாமல் அதோட பல்ல ஆசிட்லேயே போட்டாலும் எதுவுமே ஆகாது. ட்ராகனோட தோலாக இருக்கட்டும், அதோட எலும்பாக இருக்கட்டும், எல்லாமே போட்டாலும் எதுவுமே ஆகாது. இப்போ நம்ம ஹைட்ரா பக்கம் வரலாம். இந்த ஹைட்ராவை க்ரீக் மைத்தாலஜியில் சொல்லப்படுவாங்க. இதோ ஒரு ட்ராகன் டைப் தான், பட் இது ட்ராகன் டைப் இல்லை, இதுக்கு 7 தலை இருக்கும் அப்படின்னுன்றாங்க. ஸோ எல்லா அனிமல்ஸ்க்கும் நம்ம நிறைய அனிமல்ஸ்க்கு 2 தலை இருக்கும், 4 தலை இருக்கும், அந்த மாதிரி நிறைய அனிமல்ஸை பார்த்துருப்போம். பட் இந்த ஹைட்ரா எலக்ட்ரிசிட்டியை கக்கும் அப்படின்றாங்க. அதாவது தண்டர் தெரியும்ல உங்களுக்கு, அந்த இதால் கக்க முடியுன்றாங்க. இது சயின்டிஃபிக்கலாக பண்ண முடியாதுன்னாலும் பட் சயின்ஸில் வேறு விதமாக இதை ப்ரூவ் பண்ணலாம். ஏன்னாக்கா எலக்ட்ரானிக்ஸ், அதாவது எலக்ட்ரிசிட்டியை கக்க முடியணுன்னாக்கா அதுக்கு ஸ்ட்ராங்கான இது வேணும்.
எலக்ட்ரிசிட்டியை கட்டினோனாலே அதுக்கும் ஷாக் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ அந்த எலக்ட்ரிசிட்டி பிளட் வெசல்ஸ்லலாம் போகிற மாதிரி ஒரு தியரி இருக்குது. பட் அந்த தியரி உண்மையாக இல்லையான்னு இப்போ வரைக்கும் ப்ரூவ் பண்ண முடியல. அடுத்த வீடியோவில் போடலாம். ப்ளஸ் இந்த ஹைட்ராக்கு 6லேருந்து 9 தலை வரைக்கும் வளரும் அப்படின்னு க்ரீக் மைத்தாலஜியில் சொல்லப்படுது. ப்ளஸ் இது தண்டரை கக்கிறதுனால இதோட பற்கள் ஆசிட்டு, நெருப்பு கொழும்பு, லாவா, இந்த எவ்வளோ பெரிய ஹேமர்ஸ் இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அதை தடுக்க முடியும். ஹைட்ரா என்னத்தான் இதுவாக இருந்தாலும் பலசாலியாக இருந்தாலும் ட்ராகனுக்கு ஈக்குவலாக மசில்ஸ் இல்லை. பட் அதுக்கு 7 தலை இருக்கிறதுனால 9 தலை, அதுக்கு எவ்வளோ தலை வேணாலும் இருக்கும் அப்படின்ற ஒரு ரூமர் இருக்குது. பட் கொஞ்சம் கன்ஃபியூஷன் தான். ஆனால் அது உண்மையிலே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ தலை வேணாலும் வளரும். ப்ளஸ் இதுங்க எல்லாருக்கும் எப்போவுமே கான்வர்சேஷன் நடக்காதான். அதாவது நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சண்டை போட்டுக்காதான். இதுங்க எல்லாருக்கும் மைண்ட் கனெக்டடாக இருக்கும். இந்த பிளான் நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லாது. எதனா ஒரு விஷயம் அதை நினச்சிச்சுனாக்கா மேபி அது எல்லா தலைக்கும் தெரிஞ்சிடும். ஸோ இந்த கான்வர்சேஷன், அதாவது ஃபைட்டிங், அந்த 2 தலைங்களுக்கும் சண்டை ஆகிறது அந்த மாதிரி எல்லாம் ஆகாது. ப்ளஸ் இதுக்குள்ளே விஷம் இருக்கும் அப்படின்ற ஒரு தியரி இருக்குது க்ரீக் மைத்தாலஜியில். இதோட ட்ராயிங்ஸ் மற்றும் இதோட கதையில் கூட இது விஷத்தன்மை கொண்டது. இது யாரனாவது முழுங்கிச்சுனாக்கா அதோட விஷம் முழுங்கிறதுக்குள்ளே இல்லை, ஒரு சும்மா வாய்க்கிட்ட போனாலே அந்த மனுஷன் சாகிற அளவுக்கு அதோட விஷத்தன்மை இருக்குமா. ப்ளஸ் இதால் கிட்டத்தட்ட ஆக்சிஜன் இல்லாமலேயே ஸ்பேஸுக்கு வெளியே போயிட்டு வர முடியும். அப்புறம் இதால் ஃபைட்டிங் ஸ்கில்ஸ் ஜாஸ்தி பண்ண முடியும். ஏன்னாக்கா இதுக்கிட்ட ரொம்ப தலை இருக்குது. ஸோ எதனா ஒரு ட்ராகன்ஸில் வேறு விதமான அனிமல்ஸ் க்ரீச்சர்ஸ், அதாவது பெரிய பெரிய ஜெயின்ட்ஸ் எதனா ஒன்று வந்துச்சுனாக்கா அதுக்கு ஈஸியாக அதுங்களோட தலையை வச்சு ஆட்டை காமிச்சிட்டு பிசுறு தட்டாமல் போயினே இருக்கும். போங்கடா உங்களெல்லாம் நாங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போயின்னே இருக்கோம். ப்ளஸ் இதுக்கு 7 தலைன்றதுனால ஒரு தலைக்கும் ஒரு பிரெயின் இருந்தாலும் எல்லாமே கனெக்டடாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஒன்று நினச்சிச்சுனாக்கா செகண்டுக்குள்ளே இல்லை மற்ற எல்லா தலைக்கும் தெரிஞ்சிடும் அது என்ன பண்ண போகுதுன்னு. ப்ளஸ் இதுக்கு லீடர் அப்படின்றது தேவையே இல்லை. ஏன்னாக்கா இது எல்லாமே கனெக்டடாக தான் இருக்கும். இது எல்லா தலையும் ஒரு தலைக்கு தான் சமம். அதுக்குன்னு இது எல்லா தலையும் ஸ்ட்ரென்த்தில் இதுக்கு சமம்னு நினச்சிடாதீங்க. இது எல்லாத்துலேயும் ஒரே தலை மாதிரி தான். ஏன்னாக்கா இது ஒன்று நினச்சாக்கா எல்லா தலைக்கும் புரிஞ்சிடும். இந்த மாதிரி பண்ணாக்கா இப்படி கவுக்கலாம் அந்த மாதிரி. ஸோ ஹூ இஸ் த வின்னர், ட்ராகன் ஆர் ஹைட்ரா? ஹைட்ரா தான் வின்னர், டவுட்டே இல்லை. ஸோ தேங்க்யூ guys, signing off Prabhakaran, love you guys, bye.